இன்று தாயந்தை முதல் கணிசித்த திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும், வேளாளர் குல மக்களுக்கும், உலக மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய கொற்கை சிவமணி யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அன்பன் கொற்கை சிவமணியின் அன்பான வணக்கங்கள். தமிழகத்திலேயே கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் நாட்டிற்காண்டி யாருமே செய்யாத ஒரு தியாகச் செயலை செய்திருக்கின்றார்கள். 40 ஆண்டு கால சிறை தண்டனையை உலகில் எங்குமே யாருக்குமே கொடுத்ததில்லை. அப்பேற்பட்ட ஒரு தண்டனையை பெற்று கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பெருமையையும் இந்தியாவுடைய விடுதலைக்காக பாடுபட்ட மிக பெரும் தலைவர். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியில் மற்ற தலைவர்களுடைய படங்கள் எல்லாமே போட்டிருக்கின்றார்கள். அந்த வழியில் நடப்போம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், தொழிற்சங்க தலைவர், சமூக நீதி காவலர், மூத்த தமிழ் அறிஞர், தமிழகத்தில் இவர்கள் இவ்வளவு காலம் நடித்து அவரை பற்றி தெரியாமல் இருந்திருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் எழுகின்றது. அவர் வளர்ந்த சமுதாயத்தில் 2.5 கோடி மக்கள் என்று இருக்கின்றோம். 153 பிரிவில் எங்கள் 2.5 கோடி மக்களையும் நீங்கள் அவமதித்ததாகவே நாங்கள் கருதுகிறோம். ஆகவே தமிழ்நாட்டிற்காக, தமிழ் மண்ணுக்காக, இந்தியாவிற்காக பாடுபட்ட கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய புகைப்படத்தை கூட அவர்கள் பயன்படுத்தவில்லை. அவரை பற்றி எதுவுமே தெரியல. மற்ற தலைவர்கள்லாம் தெரிஞ்ச அளவுக்கு அவருக்கு தெரியல. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதற்கு நீங்கள் தமிழகத்தில் இவ்வளவு நாள் இருந்து ஒரு தேசிய தலைவரை, தேசிய நாட்டிற்காண்டி பாடுபட்டவரை பயன்படுத்த வைக்கல. அவருடைய ரசிகர்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். 153 வேளாளர் குல மக்களுக்கும், அந்த கழகத்தில், வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய வேளாளர் குல மக்களுக்கும் இந்த செய்தியை இக்காணொலி மூலம் தெரியப்படுத்துகின்றோம். ஆகவே நாம் ஒரு தேசிய தலைவர், நாட்டுக்காண்டி பாடுபட்டிருப்பவர், அவரை பயன்படுத்தவில்லை என்பதை வருத்தத்துடன் இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், திருச்சிற்றம்பலம்.